கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை வந்து தலை விரிச்சு ஆடுச்சுன்னு சொன்ன மாதிரி மீஷோவில் டென்ஷன் ஆகுதுங்க. என்ன மாதிரி எத்தனை பேர் தான் என்ன சொல்கிறது சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எத்தனை பேர் புலம்பிகிட்டு இருக்காங்களோ என்னமோ தெரியல. ஆனால் செல்லருக்கு வந்து இது ரொம்ப இதுங்க. ஆனால் அதை வாங்குற கஸ்டமர் வந்து ரொம்ப கொண்டாட்டமாக இருக்காங்க. 99 ருபீஸ்க்கு தாங்க இது போட்டிருந்தேன். இதங்கூட யூஸ் பண்ணிட்டு இதை வந்து திருப்பி ரிட்டர்ன் போட்டிருக்காங்க. இது வந்து என்ன குவாலிட்டி நல்லா இல்லையா? எங்க 20 ரூபாய்க்கு கொடுக்கறது குவாலிட்டி எப்படி இருக்கும் எனக்கு தெரியல. குவாலிட்டி இது எப்படி இருக்கும்னு நினச்சிட்டு நீங்கள் இதை ரிட்டர்ன் போடுறீங்க. நீங்கள் பாட்டுக்கு ஒரு காசு செலவு இல்லாமல் வாங்க வேண்டியது அப்புறம் ரிட்டர்ன் போட வேண்டியது இப்படி இருக்கிறீங்க. விற்கிற எங்களுக்கு தாங்க இதை நான் 90 ரூபாய்க்கு விற்று நீங்கள் இப்போ இதை திருப்பி அனுப்பியிருக்கீங்க. இதுக்கு நான் 160 வந்து என்றதுலேருந்து தான் எடுப்பாங்க. ஏன் இப்படி அடுத்தவங்களோட வயிற்றுல வந்து நீங்கள் அடித்து இப்படி பொழைக்கிறீங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இதுக்கெல்லாம் பேசாமல்